ஹே கைஸ், நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து 68 கிலோமீட்டர், கோட்டாங்கரியிலேருந்து 7 கிலோமீட்டர், குன்னூர்லேருந்து 21 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகியிருக்கிறது தான் கேத்தரின் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் ஓப்பன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6 AM to 6 PM. இங்கே என்ட்ரி சார்ஜஸ் எதுவும் இல்லை. இங்கே விசிட்டிங் டைம் வந்து அக்டோபர் டு மார்ச். இந்த பிளேஸ் வந்து அட்வென்ச்சர் அண்ட் ஃபோட்டோகிராஃபி லைக் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். இந்த ஃபால்ஸ்க்கு நீங்கள் வரணும்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கியிருக்கணும். இந்த பிளேஸ்க்கு போகும்போது ஃபுட் அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் கேரி பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சரௌண்டிங்கில் ஷாப் எதுவும் இல்லை. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் இல்லைனாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.